அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஜோஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஜோஸ் கிச்சனில் பரோட்டா தான் பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்க்குறக்கு வந்து நம்ம கடையில் செய்கிற அதே பரோட்டா மாதிரியே வந்திருக்கு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன். இது மாதிரி நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு கப்பு மாவு போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு, 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு முட்டை வந்து நான் உடச்சி ஊற்றிட்டு சோடாப்பு வேணுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா போட வேணாம். சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் சர்க்கரை எதுவும் சேர்க்கல, நீங்கள் வேணால் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. மைதா மாவு வந்து சீக்கிரம் இலகுன மாதிரி வந்துடும். அதனால் நம்மளுக்கு அளவு தெரியாது. நீங்கள் வந்து அளவாக பார்த்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இது நல்லா கையில் ஒட்டாமல் வர்ற அளவுக்கு பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தடவி இது மாதிரி வச்சிட்டிங்கன்னா அது நல்லா ஊறிடும். ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயாவது ஊற வைக்கணும். வேணால் நீங்கள் மதியத்துலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கூட ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு இது மாதிரி எடுத்து மறுபடியும் ஒரு வாட்டி பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி நம்ம மறுபடியும் எண்ணெய் பூசி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக வர மாதிரி பண்ணிடணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சோம்னா நல்லா இருக்காது. கீழே எண்ணெய் எதாவது தடவிட்டு இது மாதிரி கீழே க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி தடவிட்டு கீழே போட்டு நல்லா இது மாதிரி பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. பிணைஞ்சிட்டு இதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி உங்களுக்கு எவ்வளோ சைஸில் வேணுமோ அந்த அளவு பிடிச்சிக்கோங்க. இது வந்து நம்ம மைதா மாவுங்கிறதுனால அளவு தெரியாது. நீங்கள் வந்து கொஞ்சம் சின்ன மீடியம் சைஸில் பிடிச்சிங்கனாவே போதும். ரொம்ப பெருசாலாம் வேண்டியதில்லை. இது மாதிரி அளவாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கெல்லாம் எப்படி பிடிப்போமோ அதே மாதிரி பிடிச்சிட்டு எண்ணெய் கொஞ்சம் தேய்ச்சிட்டு ஃபஸ்ட்டு இது மாதிரி கையில் இது மாதிரி தள்ளி விட்டுக்கோங்க. கையில் தள்ளி விட்டுட்டு மைதா மாவு நம்ம தேய்ச்சோம்னாலும் கடைசியில் அதே ஷேப்புக்கு வந்துடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு அகலமாக தேய்ச்சிக்கோங்க. அகலமாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கடையிலலாம் எப்படி அந்த கையில் எடுத்து வீசுவாங்களோ அது மாதிரி வீச தெரிஞ்சுதுன்னா வீசுங்க. இது மாதிரி இல்லை உங்களுக்கு வீச தெரியலன்னா நீங்கள் நல்லா அகலமாக தேய்ச்சிட்டு அதை வந்து ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா இது மாதிரி உங்களுக்கு வீச தெரியும்னா நீங்கள் வீசிக்கோங்க. எனக்கு ஓரளவுக்கு தெரியும், அதனால் நான் வீசியிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் போட்டுட்டு எடுத்து சுற்றி இது மாதிரி பின்னாடி வச்சுட்டு தேய்ச்சோம்னா முடிஞ்சுது. அவ்வளோதான். இந்த இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி நல்லா அகலமாக தேய்ச்சிட்டு சுருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு வீச தெரிஞ்சுதுன்னா நீங்களும் இது மாதிரி வீசிக்கோங்க. வீசிட்டு ஒரு மாதிரி சுருட்டலாம். நீங்கள் வந்து இந்த ரிப்பன் இது எப்படி பண்ணுவாங்களோ அது மாதிரியும் பண்ணலாம். இல்லை ஒன்று பின்னாடி ஒன்று முன்னாடி அதை மாதிரியும் சுருட்டலாம். இல்லை இது மாதிரி லென்த்தாக வந்துச்சுன்னா அதை வந்து அப்படியே கூட சுருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இதை மாதிரி சுருட்டினாலும் நல்லா வரும். கையில் இது மாதிரி சுற்றிட்டு பேக் சைடில் வச்சிட்டோம்னா இந்த மாதிரி நல்லா அது வந்து லேயராக வரும். இது மாதிரி வச்சோன்னாலும் இது மாதிரி எண்ணெய் பூசி எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம வந்து சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சிக்கலாம். இதை மாதிரியும் தேய்க்கலாம். இது மாதிரியும் ஒன்று பின்னாடி ஒன்று வச்சுட்டு இது மாதிரி கையில் சுற்றி வச்சோம்னாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி வருதோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. எந்த மாதிரி ஈஸியாக வருதோ அது மாதிரி செஞ்சுட்டு எண்ணெய் பூசி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கடைசியில் எல்லாத்தையும் சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாம். உங்களால் எவ்வளோ அகலமாக தேய்க்க முடியுமோ அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி எல்லா உருண்டையும் நான் பண்ணி வச்சுட்டேன். நல்லா எண்ணெய் பூசி வச்சிட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஊறிட்டு நல்லாயிருக்கும். இது மாதிரி கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்மளால் எவ்வளோ அகலமாக தேய்க்க முடியுமோ அந்தளவு தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு சுட்டோம்னா இந்த பரோட்டா ரெடி ஆயிரும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸி தான். எண்ணெய் அந்த ஊற வைக்கிற டைம் மட்டும்தான். ஊற வச்சோம்னா நல்லா வரும். இது மாதிரி நம்ம தேய்ச்சிட்டோம்னா அந்த டைமில் வந்து லேயர்லாம் தெரியாது. நம்ம சுடும்போது மட்டும்தான் அந்த லேயர் தெரியும். நம்ம தேய்ச்சி எடுத்து வைக்கும்போது லேயர் தெரியாது. உங்களால் எவ்வளோ அகலம் முடியுமோ அந்த அகலம் தேய்ச்சிக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் நான் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இது மாதிரி தோசைக்கல்லில் சூடு பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மைதா மாவுங்கிறதுனால உள்ளெல்லாம் நல்லா வேகணும் இல்லையா, அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டு சுட்டுக்கோங்க. நீங்கள் சப்பாத்திக்கெல்லாம் போடுறத விட கொஞ்சம் அதிகமாக போடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இந்த மாதிரி போட்டுட்டு 2 பக்கம் நல்லா ப்ரௌன் கலர் வர மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. சுட்டு எடுத்தோம்னா அந்த பரோட்டா வந்து ரெடி. இப்போ பார்த்தீங்களா அந்த லேயர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். நம்ம முட்டை போட்டதுனால நல்லா பொங்கி புஷ்ஷுன்னு வரும். சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. சுட்டு எடுத்துட்டோம். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலெல்லாம் கருகிரும். ஆனால் உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா எண்ணெய் விட்டு சுட்டு எடுத்திங்கன்னா அந்த பரோட்டா ரெடி ஆயிரும். பார்க்குறக்கே ரொம்ப சாஃப்டாக இருக்குது, புஷ்ஷுன்னு வரும்.
நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுக்கு வந்து நான் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் போட்டு ஒரு குருமா வச்சுருக்கேன். இது வந்து வீடியோ லென்த் பெருசாக இருக்கனால அதை ஆட் பண்ண முடியல. நெக்ஸ்ட் டைம் அந்த குருமா எப்படி செய்கிறதுன்னு போடுறேன். இப்போ பாருங்கள், நான் ஒரே கையிலேயே பிக்க முடியுது. இந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த பரோட்டா. இந்த மாதிரி ஒரே கையிலே பிச்சுக்கலாம். 2 கையில் பிக்க வேண்டியது இல்லை. ஒரே கையில் பிச்சுட்டு இது மாதிரி லேயராக நல்லா அழகாக வந்திருந்தது. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஜோஸ் கிச்சன் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.